ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு முட்டை பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல கடாயில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதில் நிறைய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. வெங்காயம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போதே அதில் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகு பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனவுடனே அதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் பல்லாரி கூட போடலாம். பல்லாரியை விட சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை உடச்சி ஊற்றிட்டு உடனே கிண்டிடாதீங்க. உடனே கிண்டிட்டிங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி முட்டையாக ரொம்ப பொடியாக வந்துடும். இதை கொஞ்சம் கட்டியாகவே வச்சு கொஞ்சம் பீஸாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நீங்கள் ஈவினிங்கில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரவோ ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் முட்டை. இதில் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை வச்சு செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லது. நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. அது கொஞ்சம் வேறு மாதிரி செய்தாப்பில் இருக்கும். அதை நான் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த முட்டையை நீங்கள் செஞ்சு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.